Yes. Very good afternoon, all of you. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? All right. இன்னைக்கு புது ரூல் பார்க்க போறோம். நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி உங்களுக்கு. ஓகே, ஸோ லெட்ஸ் ஸ்டார்ட். இன்னைக்கு போன வாட்டி பார்த்ததுக்கும் இன்னைக்கு ரீகேப் லிங்க் இல்லை, பட் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் தட் ஒய் ஓட டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் இருக்கு. இவ்வளோ நாள் நம்மளுக்கு ஒய்ய வந்து அப்படின்னு சவுண்ட் தான் நம்மளுக்கு தெரியும். when y comes in the beginning of a word, முன்னாடி ஒரு வார்த்தையை ஆரம்பிக்கும் போது y வந்து இப்படி ஆக்ஷன் சொல்லி கொடுத்திருந்தவங்களுக்கு அப்படின்னு சவுண்ட் பண்ணும். கரெக்டா? பட் y கடைசியா வரும்போது, லாஸ்ட்ல வரும்போது அது வந்து டூ டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் போடும். ஒன்னு வந்து லாங் இ அண்ட் ஒன்னு வந்து லாங் ஐ. லாங் இ அண்ட் லாங் ஐ அப்படின்னு. இதுக்கு ஒரு சின்ன கதை மாதிரி சொல்ல போறேன், நல்லா கேளுங்க. ஓகேங்களா? சோ ஐ வந்து ரொம்ப ஒல்லியா இருக்கு இல்லையா? ஐ ரொம்ப ஒல்லியா இருக்குல்ல. அப்போ ஐ என்ன சொல்லுச்சுன்னா, நான் லாஸ்ட்ல வரும்போதெல்லாம் நான் வந்து சவுண்ட், என்னோட சவுண்ட், ஐயோட சவுண்ட் என்னது? லாங் சவுண்ட் என்னது? ஐ தான் இல்லையா? ஐ. ஸோ ஐ, நான் சவுண்ட் என்னோடது இருக்கணும், ஆனா நான் லாஸ்ட்ல வரமாட்டேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஐ வாண்ட் டு ரைட் ட்ரை. ஐ, இதுதான் சவுண்ட் வருது, ட்ரை. பட் ஐ என்ன சொல்லுது? நான் வந்து லாஸ்ட்ல வரமாட்டேன், நான் நடுவுல வரும்போது வேணா நான் வரேன், ஐன்ற சத்தம் வரும்போது. பட் நான் ரொம்ப ஒல்லியா இருக்கேனா, அதனால நான் லாஸ்ட்ல கண்டிப்பா எனக்கு பிடிக்கல வரத்துக்கு அப்படின்னு சொல்லும். ஓகே, அப்போ வந்து ஒய் வந்து ரெஸ்கியூ பண்ண வரும். ரெஸ்கியூனா என்ன? காப்பாத்துறதுக்காக வரும். சரி சரி தம்பி, உனக்கு லாஸ்ட்ல வர வேணா, உனக்கு பதிலா நான் வந்து லாஸ்ட்ல வரேன். அண்ட் ஐ வந்து ஒரு கண்டிஷன் போடும். நீ லாஸ்ட்ல வந்தாலும் என்னோட சவுண்டு தான் போடணும். நீ வந்து உன்னோட சவுண்ட் ஏன்னு போடக்கூடாது. என்ன பண்ணணும்? என்னோட சவுண்ட் என்னது? லாங் வாவல் சவுண்ட் என்னது? ஐன்றதுதான். ஓகே, அதனால நீ என்னோட சவுண்ட் தான் போடணும். அப்போ உடனே வை என்ன? அது கொஞ்சம் குண்டா வை, டஃபியா இருக்குல்ல, அதனால நம்ம இது என்ன கூப்பிடுவோம் தெரியுமா? டஃபி வை. டஃபி வைன்னு கூப்பிடுவோம். என்னன்னு கூப்பிடுவோம்? இத டஃபி வை. இத வந்து ஷை ஐன்னு கூப்பிடுவோம். ஷை ஐ, ரொம்ப வெக்கப்படுறது. ஓகே, கடைசியா வரத்துக்கு வெக்கப்படுறது இல்ல, என்ன ஒல்லியா இருக்கு. அப்போ வந்து ஒய் வந்து ஒத்துக்கும். ஓகே ஓகே, நான் உனக்கு பதிலா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எப்பெல்லாம் உங்களுக்கு ஐ சவுண்ட் லாஸ்ட்ல வருதோ அப்பெல்லாம் நீங்க கவனிச்சீங்கன்னா இப்படிதான் எழுதுவீங்க. நீங்க என்ன எழுதுவீங்க? இந்த மாதிரிதான். ஐ ட்ரை, ஃப்ரை, ஃப்ளை. பார்த்துருக்கீங்களா? ஐ ஒய்ன்றது கூட ஃபானிக்ஸ்ல வந்து ஒரு வவல் மாதிரி. ஏன்னா அது வவலுக்கு பதிலா வருது. அது வந்து வவலுக்கு பதிலா வந்து வவலோட சவுண்ட போடுது. ஆல்ரைட், வவலோட சவுண்ட எடுக்குது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை, ஃப்ரை, ஃப்ளை அந்த மாதிரி வேர்ட்ஸ்ல, மை பாத்தீங்க. இங்கிலீஷ் வேர்ட்ஸ்ல வவல் எல்லாமே வார்த்தையே இருக்காது. ஆனா இங்க வந்து வவலே இல்லையே, இதுல எல்லாம் வவலே இல்லையே. இந்த ஒய் தான் அதுல வவல். ஏன்னா வவலோட சவுண்ட் இருக்கு பாருங்க, நல்ல கவனிங்க. வவலோட சவுண்ட் இருக்கு. இப்ப தமிழ்ல கூட பாத்தீங்கன்னா அந்த துணைக்கால் போடுறது, அந்த ஈ போடுறது, அதெல்லாம் போடுறீங்க இல்லையா? அப்போ அதுல அந்த வவல் ஓட பெயர் ஈ எழுதலானா கூட ஈயோட சவுண்ட், அந்த மாதிரி ஈ எழுதுறீங்க, ஈ எழுதுவீங்க. ஓகே, இந்த மாதிரி எல்லாம் எழுதுறீங்க இல்லையா? துணைக்கால் இந்த மாதிரி ஆக்கு சத்தம் வரும்போது. ஓகே, ஆ இருக்கணும்னு அவசியம் இல்ல, ஆனா ஆவோட துணைக்கால் போடுறீங்களா? அதே மாதிரிதான் இங்கேயும். இங்க வவல் இருக்கணும்னு இல்ல, வவலோட சவுண்ட் இருக்கு பாருங்க. புரியுதுங்களா உங்க எல்லாருக்குமே? புரியலன்னா டவுட்னு கேளுங்க பார்க்கலாம். நான் சாட் பாக்ஸ் பாக்குறேன். ஏதாவது டவுட் இருந்தா பண்ணுங்க, டைப் பண்ணுங்க பார்க்கலாம். புரியுதா? Can I proceed? So the story goes on like this, that Y is saying, I am very shy, I don't want to come in the end. So Y comes for the rescue and say, I am very strong, I will come behalf of you. உனக்கு பதிலா நான் போறேன், நான் போய் உட்கார்றேன். அண்ட் Y என்ன கண்டிஷன் போட்டுது? என்னோட சவுண்ட் தான் நீ போடணும்.
நீ போய் கடைசியா எனக்கு பதிலா போறேன்னு சொல்லிட்டு உன்னோட சவுண்ட் ஐயன்னு போடாத, என்னோட சவுண்டு தான் போடணும். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும். இப்ப இத பார்த்துட்டு நம்ம ஈ இருக்குதுல்ல, அதுவும் சொல்ல ஆரம்பிச்சுட்டு என்னோட நான் லாஸ்ட்ல ஈன்னு வந்தா நான் ஒண்ணு சைலண்டா இருப்பேன், இல்லாட்டி எனக்கு சத்தம் வந்து போட்ட வேறையா என்னோட சத்தம் வரணும், ஆனா நான் போக மாட்டேன். அதனாலதான் நீங்க லாஸ்ட் டைம் நான் சொல்லி கொடுத்துருப்பேன், இந்த கிவ், ஹாவ், அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா உள்ள எண்ட் ஆகுது, ஆனா ஈ வந்து என்ன பண்ணுது, சைலண்ட் வேர்ட், சைலண்டா தானே இருக்கு. ஈ வந்து ஏதாவது சத்தம் போடுதா, இல்ல. அதே மாதிரி ஈ என்ன சொல்லுதுன்னா, நானும் லாஸ்ட்ல எல்லாம் வந்தா என்னோட சவுண்ட் நான் போட மாட்டேன். அப்போ அது பாத்தீங்கன்னா நீங்க இங்க பாருங்க, ஹாப்பி. இப்ப இங்க என்ன வை என்ன சத்தம் போட்டுது, லாங் ஈ சவுண்ட் போகுது, ஹாப்பி அப்படின்னு சத்தம் போட்டுது. அப்போ ஹாப்பின்னு இப்போ வைக்கு ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு. நான் எப்போ ஐ சொல்லணும் எப்போ ஈ சொல்லணும் கொஞ்சம் சொல்லி தரீங்களா, நான் உங்க ரெண்டு பேருக்கு பதிலா நான் போகிறேன், ஆனா எனக்கு ப்ளீஸ் எனக்கு எப்போ ஐ சொல்லணும் எப்போ ஈ சொல்லணும் கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு வை வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கும் கன்ஃபியூசிங்கா இருக்கா? ஆல்ரைட். ஸோ நம்ம அந்த கன்ஃபியூஷன் தான் இப்போ சார்ட் அவுட் பண்ண போறோம். என்ன பண்ண போறோம், சார்ட் அவுட் பண்ண போறோம். நம்ம இப்போ கத்துக்க போறோம் வை எப்போ ஈ சவுண்ட் சொல்ல போகுது, எப்போ ஐ சவுண்ட் சொல்ல போகுது. இப்போ இது நம்மளுக்கு தெரியும், கடைசியா வை வந்தா எதனால வருது, ஏன்னா ஐக்கு வந்து கடைசியா வரத்துக்கு பிடிக்கல, மாதிரி ஈகோ வந்து கடைசியா வர்றது பிடிக்கல. அதனால ஒய் வந்து நம்ம ரெஸ்கியூ டீம் மாதிரி, அது ரொம்ப ஸ்ட்ராங், அவங்க ரெண்டு பேர் பதிலா வருது. ஆனா எப்போ ஐ சொல்லணும் எப்போ ஈ சொல்லணும்ன்றது அதுக்கு ஒரே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஸோ நம்ம குவிக்லி பார்க்கலாமா, எப்போ ஐ சொல்லணும் எப்போ ஈ சொல்லணும்ன்றது பார்க்கலாமா? ரைட், பாருங்க. இப்போ இதெல்லாம் நீங்க எழுத வேண்டாம், ஜஸ்ட் ஃபார் an எக்ஸ்பிளனேஷன், ஒரு சின்ன ஒரு கதை அப்படி சொன்னா உங்களுக்கு ஈஸியா ஞாபகம் வரும் தான் இந்த கதை சொல்றது. ஓகேங்களா? ரைட், ஸோ லெட்ஸ் கோ. லெட்ஸ் கோ. இப்ப இதை வச்சுட்டு கிராமர் கூட உங்களுக்கு இது சம்பந்தப்பட்டது இருக்கு, ஒரு இன்ட்ரெஸ்டிங் திங் நான் சொல்லி தரேன் உங்களுக்கு. ஓகே, சோ எப்போ ஒய் வந்து லாங் இ சொல்லும், எப்போ ஒய் வந்து ஷார்ட் மீன் லாங் இ அண்ட் லாங் ஐ சொல்லும். ஓகேங்களா? சோ இப்போ ஒய் என்ன சொல்லுது, ஐ என்ன சொல்லுது ஒய் கிட்ட, டோன்ட் வரி டோன்ட் வரி. எப்பெல்லாம் ஸ்மால் லெட்டர்ஸ், அதாவது மோனோசிலபிக், மோனோ, இப்ப நீங்க வந்து டெக்னிக்கலா வேர்ட்ஸ் தெரியறதா இருந்தா நான் எழுதுறேன் மோனோசிலபிக், அதாவது ஸ்மால் வேர்ட். சிலபல்னா என்னது, ஒரு வாட்டி ஒரு சத்தம் கேட்கும். நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. எப்போல்லாம் மோனோசிலபிக் வேர்ட், மோனோசிலபிக்னா ஒரு வவலோட சவுண்ட் வரும். மோனோசிலபிக் வேர்ட்னா என்னது, ஒரு வவலோட சவுண்ட் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? அப்படின்னா எப்படி மிஸ் கண்டுபிடிக்கிறதுன்னு நீங்க என்ன பண்ணுங்கன்னா, அங்க சிலபல் வந்து சின்ன பசங்களுக்கு எத்தனை சிலபல் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நாங்க இப்படி சொல்லி தருவோம். இந்த கைய வந்து இப்படி சின் கிட்ட வச்சுக்கோங்க. இப்ப நான் வந்து இப்ப உங்களுக்கு ஒரு வேர்டு சொல்றேன் பாருங்க, கிரை. அப்ப எத்தனை வாட்டி என்னோட சின் இங்க தொடுதோ அத்தனை சிலபல் இருக்கு. இங்க பாருங்க, கிரை. ஐ சொல்லும் போது மட்டும்தான் என்னோட சின் பாருங்க இங்க தொட்டுது, இங்க பாருங்க, கிரை, கிரை. இங்க பாருங்க, இது இங்கே தான் இருக்கு, ஆனா என் சின் பாருங்க, நல்லா பாருங்க, கிரை. எப்போ டிராப் ஆச்சு, இப்படியும் கண்டுபிடிக்கலாம், இல்லாட்டி ஹம் ஹம் கிரை. இப்ப ஹாப்பி சொல்றேன் பாருங்களேன், ஹம் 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 ஹம். அப்ப எத்தனை வாட்டி ஹம் ஹம் போட்டுச்சு, ஹாப்பி. ஹம் ஹம். இப்ப பாருங்க, ஹாப்பி. அப்ப ரெண்டு வாட்டி என்னோட சின் என்னோட கையை தொட்டுது பாருங்க. How many times my chin is dropping, that many syllables are there in that particular word. அப்பனா அந்த வேர்டுல அத்தனை அத்தனை வவல் இருக்குன்னு அர்த்தம். சிலபல்னா ரொம்ப ஈஸி கண்டுபிடிக்கிறது, நீங்க ரொம்ப டெபினிஷன்லாம் படிக்க வேண்டாம். சிலபல்னா என்னது, எத்தனை வவல் சவுண்ட் வருதோ. நீங்க கிளாப் பண்ணி கூட பாத்துக்கலாம். ட்ரை, வவல் சவுண்ட் வரும்போதெல்லாம் ஒரு கிளாப். ட்ரை. ஹாப்பி, ரெண்டு வாட்டி உடைச்சு பேசுனேன், ஹாப்பி. அப்பதான் நம்மளுக்கு புரியும் அதை ரெண்டு வாட்டி உடைக்கணும்னு. ஹாப்பி, ரெண்டு. இதே பாருங்க, ஹாப்பி, ரெண்டு வாட்டி என் சின்ன எங்க தொட்டுதா,
ஸோ தட் இஸ் வாட் இஸ் சிலபல். எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸோ மோனோசிலபிக் வேர்டு இருந்தா, இல்ல ஷார்ட்ல உங்களுக்கு தெரியணும்னா 2 letter வேர்ட் ஆர் 3 letter வேர்ட். உங்களுக்கு இந்த சிலபல், இந்த வவல் சவுண்ட் அதெல்லாம் உங்களுக்கு புரியல அப்படின்னா 2 letter வேர்ட் ஆர் 3 letter வேர்டு இருந்தா ஒய் எப்பெல்லாம் வருமோ அது வந்து ஐன்ற சவுண்டு தான் சொல்லும். ஓகேங்களா? மோர் தென் 1 syllable, ஓகேங்களா, அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் இருந்தா உங்களுக்கு வந்து ஒய் வந்து ஈ சொல்லும். இப்ப பாருங்க, இது என்னன்னு பாருங்க. இங்க வந்து பாருங்க, அ அம்பிரலா, ஃபன், நீ, நீ, ஈ. இப்ப இந்த ஒய் என்ன சத்தம் போட்டது? இந்த லாங் ஈன்னு. இப்ப இது மாதிரி படிச்சு பார்க்கலாமா? இது ஐன்னு படிச்சு பார்க்கலாம். ஃப அன் ஐ, ஃபனை, ஃபனைன்னு வருது. ஓகேங்களா? சோ ஃபனைன்னு வருது பாருங்க, தப்பா வருது. சோ இதுதான் கரெக்ட், ஃபனி. ஏன்னா இங்க என்னது? இங்க ஒரு வாவல் இருக்கு, இங்க ஒரு வாவல் இருக்கு, 2 வாவல்ஸ் இருக்கு. சோ டை சிலபிக் இருக்கு. அப்போ இது வந்து ஈன்னு தான் சத்தம் போடும். அப்பாடி, ஒய்க்கு வந்து பெரிய கன்ஃபியூஷன் முடிஞ்சு போச்சு. இப்போ ஒய்க்கு ரொம்ப கிளியர் ஆயிடுச்சு. எனக்கு எப்போ நான் ஈ சத்தம் கொடுக்கணும், எப்போ ஐ சத்தம் கொடுக்கணும்னு கிளியர் ஆயிடுச்சு. உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சா? Acha, clear. So do you understand now? When does I make E sound and when does I make I sound? Whenever you have a 2 letter, 3 letter word which is monosyllabic, you will use Y as I. Whenever you have a long word, okay, more than 2 syllables, okay, 2 or more than 2 syllables, you will use Y as E. கிளியர்? நான் கிளியர்னு டைப் பண்ணுங்க பார்க்கலாம் சாட் பாக்ஸ்ல. ஓகேங்களா? நான் நெக்ஸ்ட் இப்போ எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்குறேன், அதை நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ ஐ ரைட் மோர் வேர்ட்ஸ். நீங்க இதை எழுதிட்டீங்கன்னா சொல்லுங்க. கேன் ஐ ரைட் மோர் வேர்ட்ஸ்? ரைட்? கேன் ஐ ரைட்? இப்ப பாருங்க, மை, பை, இந்த பை கூட ஷை, ஃப்ளை. இங்க பாருங்க, டயக்ராஃப் வந்திருக்கு. எஸ்ஹெச் சொல்லி கொடுத்துருக்கேன்ல, எஸ்ஹெச் வந்தாலே ஷ்ன்னு படிக்கணும். ஷ் ஐ, ஷை, ஐ, ஃப்ளை. ஓகே, மை, பை, பை, இது கூட பை, இது கூட பை. இந்த பை வந்து உங்களுக்கு, இந்த பை வந்து வாங்குறது. ஐ ஹாவ் டு பை மை வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லும் போது. ஓகே, கம் பை டுமாரோ மார்னிங், கம் பை 8 o'clock, 8 o'clock குள்ள வந்துரு, அந்த டைம்ல பை. த ஒர்க் வாஸ் டன் பை ஹிம், அவனால செய்யப்பட்டது அந்த வேலை, அப்படியெல்லாம் சொல்லும் போது இந்த பை யூஸ் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ரைட்? ஸோ தென் மை, ஷை, பை, ஃப்ளை, ப்ளை, ஸ்லை, கிரை, ட்ரை. இப்ப எல்லாருக்கும் ஃபாஸ்டா படிக்க வருதா? இப்ப நம்ம இத வந்து இப்படி படிச்சு பார்ப்போமா? இங்க போட்டு படிச்சு பார்த்தோம்னா ட்ரீ, ட்ரீன்னு வருது. தப்பு தானே அது? அப்படி படிக்க கூடாது இங்க. ஏன்னா இது என்னது? ஒரே வவல் தான், சவுண்ட் தான் வருது உங்களுக்கு. யார் அந்த வவல் சவுண்ட் போடுறா? ஒய் தான் அந்த வவல் சவுண்ட் போடுது. அந்த ஒய் வந்து யாருக்கு பதிலா வந்திருக்கு? இந்த இடத்துல ஐக்கு பதிலா வந்திருக்கு. கிளியரா? கிளியரா உங்களுக்கு எல்லாருக்குமே ரூல்? ஸோ அதனாலதான் இங்கிலீஷ் வேர்ட்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல ஒய் வந்தா either you have to read it as E or either you have to read it as I. So when do you read it as I? When do you read it as E? ரெண்டுமே சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ ஒய் தமிழ்லயும் சொல்றேன் பாருங்க. ஒய் கடைசியாக வந்தா நீங்க ஒண்ணு ஈன்ற சத்தம் போடுவீங்க, இல்ல ஐன்ற சத்தம் போடுவீங்க. அது எதனாலனா யாரோட ரீப்ளேஸ்மெண்ட்? அது ஒய்யும் ஐயோட ரீப்ளேஸ்மெண்ட் தான் அது. ஓகேங்களா? சோ எப்போ எந்த ஐ போட, எந்த சவுண்ட் ஒய் போடணும்னா அது வந்து சிலபல் மேல டிபெண்டன்ட். மோனோ சிலபல், ஒரு சிலபல் இருந்தா நீங்க வந்து ஒய்ய வந்து ஐன்னு தான் படிக்கணும். உங்களுக்கு டை சிலபிக் ஆர் மோர் தென் 1 syllable அப்படின்னு இருந்தா நீங்க வந்து ஒய்ய வந்து ஈன்னு தான் படிக்கணும்.
கிளியர், நான் கிளியர்னு டைப் பண்ணுங்க. 2 3 வாட்டி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுலயும் டவுட் இருந்தா இப்பவே கேட்டுருங்க. ஏன்னா ஒய் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒய் கூட ஃபானிக்ஸ்ல ஒரு வவலா கன்சிடர் பண்றோம். அத எதனாலனா இந்த ரூல்னால தான். ஓகே, சோ இங்க பாருங்க. பேபி, பன்னி, பன்னி. ஓகே, பாருங்க. டம்மி, ட அம்மி, டம்மி. இங்க பாருங்க. இப்ப நீங்க இத ஒயின் தனியா படிச்சீங்க, டம் ஐ டமைன்னு படிச்சிருவீங்க. அதனால இது வந்து யாரோட, இது வந்து பெரிய வேர்டு வருது. மைன்னு தனியா படிக்க கூடாது. ஏன்னா இது வந்து பெரிய வார்த்தையா வந்திருக்கு. இங்கேயும் ஒரு வவல் வந்திருக்கு, இங்கேயும் ஒரு வவல் வந்திருக்கு. ஒய் வந்து வவல் சவுண்ட் போடுது இல்லையா, அதனால அதை வவலா கன்சிடர் பண்றோம். ஓகேங்களா? டம்மி. ஓகே, அப்புறமா வேற என்ன எழுதலாம்? நீ, மென்னி, மென்னி. போர்டு தெரியுதா? இப்ப உங்க ஊர்லயும் கெண்டின்னு இருக்கு இல்லையா? பட் நம்ம இங்கிலீஷ் வார்த்தைகள் என்னன்னு கண்டுபிடிச்சோம்? சி டேக்ஸ், சி டேக்ஸ் ஏ, ஓ அண்ட் யூ, கே டேக்ஸ் ஐ அண்ட் இ. இந்த ரூல் படிச்சோம் இல்லையா? எப்போ கே வேணும், எப்போ கே சி சி எழுதணும், எப்போ இந்த க எழுதணும்ன்றது. பட் இது கெண்டின்றது நீங்க வச்ச பேர். அது அது இங்கிலீஷ் வேர்டு கிடையாது. ஓகே, அதனாலதான் நீங்க கெண்டி. கேத்தரின் கூட பாத்தீங்கன்னா சம்டைம்ஸ் சில பேர் சீன் கேத்தரின் போடுவாங்க, சம்டைம்ஸ் சில பேர் கேன்னு கேத்தரின் வேர்டு எழுதுவாங்க. அதே மாதிரிதான் இங்க. இப்ப நீங்க கெண்டின்றது இங்கிலீஷ் வேர்டு கிடையாது. இது நம்ம இங்கிலீஷ்ல அந்த ஸ்பெல்லிங்கை எழுதியிருக்கோம், கெண்டின்றது ஊரு. இது கேண்டி. கேண்டி, கேண்டினா என்னது? அந்த டாஃபீஸ் எல்லாம், சாக்லேட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் அதை மேட் ஆஃப் சுகர் டைப், அது மாதிரி இருக்கிறது கேண்டி. ஓகே, ஓகேங்களா? ஐ கிவன் யூ இனஃப் எக்ஸாம்பிள்ஸ். புரியுதா உங்க எல்லாருக்குமே? புரியுதா? எஸ். சாட் பாக்ஸ் ஏதாவது டைப் பண்ணுங்க. புரியல அப்படி ஏதாவதுனா டைப் பண்ணுங்க. க ஐ கை, ட ஐ ட்ரை. இந்த சவுண்ட் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கல. WHன்றது SH மாதிரி. இதையும் வ தான் சொல்லுவோம். பட் இப்போதைக்கு இதுல எழுதிக்கோங்க. வ ஐ வை, வை. இது எல்லாமே வந்து ஷார்ட் வேர்ட்ஸா இருக்கு. ஐ வை வந்து ஐ சொல்லுது பாருங்க. ம் ஐ, ப ஐ, ப ஐ, ஷ் ஐ, ஐ ஃப்ளை, ஐ ட்ரை, ஐ கை, ஐ ஃப்ளை, ப்ளை, ஸ்லை, கிரை, ட்ரை, வை. கிளியரா? எஸ். அடுத்ததுக்கு போவா. இதுலயும் இன்னும் நிறைய வேர்ட்ஸ் இருக்கு. கேரி, அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் கூட நீங்க எழுதலாம். நான் போர்டை ரப் பண்ணி இங்க எழுதட்டுமா? கேரி, ஆரி, கேரி, மேரி, ஃபர்ரி. நிறைய வேர்ட்ஸ் எல்லாம். ஃபெர்ரின்னு கூட எழுதலாம். லக்கி, அக். இங்க ஏன் சிகே எழுதணும்? இங்க ஷார்ட் சவுண்ட் வந்தது. நம்ம ரூல் முன்னே படிச்சோம் இல்லையா? சிகே எப்போ எழுதணும்? எப்போ ஷார்ட் சவுண்ட் வருதோ 2 கேவும் எழுதணும். படிச்சோம் இல்லையா? அக்கி, லக்கி. அப்பப்போ அந்த ரூலையும் செக் பண்ணிக்கோங்க, கிராஸ் செக். நம்ம பழசு போன கிளாஸ்ல படிச்சோம் இல்லையா? சிகே எப்போ எழுதுவோம்? எப்பெல்லாம் ஷார்ட் சவுண்ட் வருமோ அப்பதானே சிகே எழுதுவோம். லாங் சவுண்ட் வந்தா வெறும் கே தானே எழுதணும். ஸோ அப்பப்போ அந்த அந்த ரூலும் மேட்ச் ஆகுதான் செக் பண்ணிக்கோங்க நீங்களே. ஆல்ரைட். லக்கி. அப்புறமா வேற என்ன எழுதலாம்? சில்லி. பாருங்க எத்தனை வேர்ட்ஸ் எழுதியிருக்கேன் நானு. இப்போ இங்க பாருங்க. இது வந்து பட்டர் ஃப்ளீ இல்ல. இது ஆக்சுவலி இங்க வரும், சாரி, இந்த பக்கம் வரும். ஏன்னா இது வந்து பட்டரும் ஃப்ளை, இது வந்து ஒரு காம்பவுண்ட் வேர்டு. 2 வேர்ட் சேர்ந்து ஒரு வேர்டு ஒரு வேர்டா இருக்கு. அப்ப இங்க பட்டர் ஃப்ளீ இல்ல, பட்டர் ஃப்ளை. ஸோ இதை இங்கதான், இங்க பெரிய வேர்டு இருந்தாலும் இங்கதான் வரும் உங்களுக்கு. நான் இங்கேயே எழுதிடுறேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு. இது என்ன ஆயிருக்கு?
காம்பவுண்ட் வேர்ட் பட்டர்ன்றது ஒரு தனியான வார்த்தை, ஃப்ளைன்றது ஒரு தனியான வார்த்தை, கரெக்டா? ஸோ பட்டரும் ஃப்ளையும் சேர்ந்தா ஒரு இன்னொரு வேர்டு உற்பத்தி ஆயிருக்கு. அதனால அந்த மாதிரி பட்டர் ஐ தான் வரும் சவுண்ட், பிகாஸ் திஸ் இஸ் அ ஹோல் ஒன் யூனிட் ஆஃப் வேர்ட். ஓகே, ஸோ ஃப்ளை ஹஸ் கம் வித் பட்டர்ஃப்ளை. ஓகே, ஸோ யூ வில் நாட் ரீட் இட் as பட்டர்ஃப்ளீ, ஃப்ளை தான் படிப்பீங்க. ஆல்ரைட், ஸோ இந்த மாதிரி எல்லாம் கூட நீங்க கவனம் பண்ணணும். அதனாலதான் இந்த வேர்ட் பர்டிகுலரா நான் உங்களுக்கு இங்க எழுதி காமிக்கிறேன். ரைட், ஓகே. தென் வாட் எல்ஸ் வி கேன் ரைட்? ஃப்ளஃபி, ஃப்ளஃபி. இப்போ டஃபின்னு கூட சொல்லி கொடுத்தேன் இல்லையா? டஃபி. ஸோ எல்லா இடத்துலயும் ஈன்னு சவுண்டு போடுது பாருங்க. உங்களுக்கு ஏதாவது வேர்ட்ஸ் தெரியும்னா கூட அதை போர்டில் எழுதுங்க. டெட்டி, பப்பி, இது எல்லாமே இப்ப உங்களுக்கு படிக்க தெரியும். கூட்டி படிச்சீங்கன்னா படிக்க வரும். ட எட் டெட், டி ட இ, ப அப் பப், பி ப இ பி பப்பி, சில் சில், இ சில்லி சில்லி, இஸ் வெரி சில்லி. பப்பி, டெடி. மாமி, மாமி, அது எழுதலாம் போர்ட்ல. இங்க இடம் தெரியுதா? ஓகே, நான் ரப் பண்ணி இங்க எழுதுறேன். மாம் மீ, மாமி. டாமின்ற பெயர் கூட பாருங்க, டாமி. ரைட், ஹங்கரி, ஹங்க்ரி, அங்கு, ஹங்கு. இந்த என்ஜி கூட ஒரு டயக்ராஃப், நான் அதை அப்புறமா திருப்பி சொல்லி கொடுப்பேன். பட் தனித்தனியாவும் உங்களால படிக்க முடியும். ஹ அ ங்கு, அங்க்ரி, ஹங்க்ரி. ஓகே, வேற ஏதாவது வேர்ட்ஸ் தெரியும்னா நீங்களும் எழுதலாம். நிறைய வேர்ட்ஸ் எழுதிட்டேன் நானு. படிங்க பார்க்கலாம். இதெல்லாம் இப்போ உங்களுக்கு படிக்க வருதா பாருங்க. படிக்க வருதா? நான் வெயிட் பண்றேன். நீங்க கூட்டி படிக்க முடியுதான்னு பாருங்க. எஸ், are you able to blend and read? ஃபேம், ஃபேம், இ, இ. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இ பாருங்க, அதோட ஷார்ட் சவுண்ட் தான் போட்டிருக்கு பாருங்க. ஃபேம் இல், ஃபேமிலி, இ. இந்த இடத்துல வை என்ன சவுண்ட் போட்டுது? லாங் இ சவுண்ட் போட்டுது. ஓகேங்களா? ஃபேமிலி, ஃபேமிலி. ட்ர, ட்ர. இந்த இடத்துல பாருங்க ஷார்ட் சவுண்ட் தான் போட்டுது ஐ, ஏன்னா அது நடுவுல வருது. ட்ர என், ட்ரெண்டி, டி ட இ. இந்த இடத்துல பாருங்க இ, ட்ரெண்டி. ஓகே, இட்ஸ் வெரி ட்ரெண்டி. ஓகே, ட்ரெண்டினா ரொம்ப ஃபேஷனபிளா இப்போ கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லும் போது ட்ரெண்டி யூ வில் சே. ரைட், ஐ திங்க் நிறைய வேர்ட்ஸ் கொடுத்துட்டேன். Z சவுண்ட் சொல்லி கொடுத்தேன் இல்லையா? கிரேசி, கிரேசி. ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இந்த இதோட சேர்ந்து சஃபிக்ஸ் ஆட் பண்ணும் போது, இடி வேர்ட்ஸ் இல்ல இஎஸ் வேர்ட்ஸ் ஆட் பண்ணும் போது அது எப்படி மாறுது அப்படின்னு, ஏன் மாறுதுன்னு நீங்க பாப்பீங்க. ஓகேங்களா? இதெல்லாம் எழுதிட்டீங்களா? கேன் ஐ கோ டு த நெக்ஸ்ட்? எஸ், கேன் ஐ கோ டு த நெக்ஸ்ட்? யா, போர்டு ரப் பண்றேன் நானு. ஆல்ரைட், கான்செப்ட் எப்பெல்லாம் கிளியரா இல்லையோ உடனே ஸ்டாப் பண்ணி கேளுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு கிளாஸ்லயும் புது புதுசா ரூல்ஸ் கத்துக்கிறோம். ஆல்ரைட், ஸோ நீங்க அப்பப்போவே கான்செப்ட் கிளியரா இல்லைன்னா தயவு செய்து உடனே ஸ்டாப் பண்ணி டவுட்னு கேளுங்க. ரைட், ஸோ ஐம் கோயிங் டு த நெக்ஸ்ட் நவ். இப்போ நீங்க பாத்தீங்க இந்த வேர்ட் ட்ரை, இங்க என்ன சத்தம் போடுது? லாங் ஐ தான் ஒய் போடுது, கரெக்டா? இப்போ நான் அதுக்கு பின்னாடி ஒரு சஃபிக்ஸ் ஆட் பண்றேன். சஃபிக்ஸ் ஆட் பண்ணனா இடி இல்லாட்டி இஎஸ் ஆட் பண்றேன் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பாஸ்ட் டென்ஸ் ஆட் பண்ணும்போது நம்ம இங்க ட்ரை, திருப்பி ஒய் என்ன கட்டாய் ஐ வருது. ஏன் இப்போ ஐ வந்துச்சு? ஏன்னா ஐ என்ன சொல்லுச்சு? நான் கடைசியா தான் வரமாட்டேன், நான் கடைசியில தான் வரமாட்டேன்.
இப்ப நடுவுல தானே வருது. யாருக்கு நடுவுல வருது? இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல வருது இல்லையா? அப்போ ஒய் என்ன பண்ணிடும்? ஆட்டோமேட்டிக்கா ஒய்யை எடுத்துடணும். ஒய்யை எடுத்துட்டு என்ன பண்ணுவோம்? நம்ம ஐடி போடுறோம். ஓகேங்களா? ட்ரையோட பாஸ்ட் டென்ஸ் என்னது? ட்ரைடு. ட்ரைடு. ஓகே. இப்ப நம்ம ஏன் திருப்பி ஒய் நம்மளது ஐ சவுண்ட்ல வருது? ஏன்னா ஐ என்ன சொல்லுச்சு? நான் எப்போல்லாம் லாஸ்ட்ல வரேனோ அப்போதான் நீ வந்து எனக்கு பதிலா வரணும். நான் திருப்பி எப்போல்லாம் நடுவுல வந்துடும் நான் தான் வருவேன், நீ எல்லாம் வரக்கூடாது. ஒய்ய சொல்லிடுச்சு. ஐ என்ன சொல்லுச்சு ஒய் கிட்ட? யூ cannot come when my sound comes in the middle. ஓகே. இந்த நடுவுல என் சவுண்ட் வரும்போது திருப்பி நீ போயிடணும். அந்த வார்த்தையில இருந்து திருப்பி எல்லாம் அதுல நீ இருக்கக்கூடாது. அண்டர்ஸ்டுட்? ரைட். பாருங்க இப்போ இன்னொன்னு பாருங்க. ட்ரைஸ். ட்ரைஸ். அப்போ ஒய் என்ன பண்ணோம்? நம்ம ஒய்யை எடுத்துட்டு ஐஎஸ். ட்ரைஸ். ட்ரை. ட்ரைஸ். இதுதான் ஸ்பெல்லிங் அதோடது. கவனிச்சிங்களா? ஸோ சஃபிக்ஸ் ஆட் பண்ணும் போதெல்லாம் நம்ம ஒய்யை எடுத்துட்டு நம்ம ஐஎஸ். இது எப்போ சாத்தியம்? எப்போ இங்க வந்து ஒரு கான்சனன்ட் வரும்போது மட்டும்தான். இப்ப இங்க பாருங்க, இது நான் அப்புறமா சொல்லித்தரேன். ஏன்னா இது வந்து இங்க பாருங்க, இங்க யார் வரா? பட் இது வந்து டோட்டலி ஹோல் கான்செப்ட் வேற. ஏன்னா ஏஐ வரும்போது ஐ எல்லாம் சத்தம் போடாது. ஏஐ இஸ் அ டயக்ராஃப். ஸோ ஐ டோன்ட் வாண்ட் டு கன்ஃபியூஸ் யூ நவ். நீங்க இப்போதைக்கு இதை தெரிஞ்சுக்கோங்க போறோம். பாருங்க. கிரை. கிரைடு. கிரைஸ். இப்ப நீங்க சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்ல சென்டென்ஸ் எழுதணும்னா எப்படி எழுதுவீங்க? எல்லாருமே எப்படி எழுதுவீங்க? நான் உங்களுக்கு போர்டு ரப் பண்ணி எழுதி காமிக்கிறேன். ஓகே. சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்ல கிராமர் நீங்க இது தெரிஞ்சிருக்கிறோம்னு நான் நம்புறேன். சப்ஜெக்ட் பிளஸ் வேர்ப் பிளஸ் ஆப்ஜெக்ட். இப்படி இங்க வேர்ப் ஒன்ல இங்க ஒரு பாசிட்டிவ் சென்டென்ஸ் எழுதணும்னா நீங்க எப்படி எழுதுவீங்க? சப்ஜெக்ட் எழுதுவீங்க, வேர்ப் எழுதுவீங்க, வேர்ப் கூட என்னது எஸ் ஆர் இஎஸ் ஆட் பண்ணுவீங்க, அப்புறமா ஆப்ஜெக்ட். ஓகே. இப்ப நான் எழுதுறேன். ஷீ dries the clothes. இப்போ இங்க dries அப்படிதான் எழுதுவேன், இப்படி எழுத மாட்டேன். கரெக்டா? நான் dries-ன்னு இப்படி எழுத மாட்டேன். she dries the clothes அப்படிதான் எழுதுவேன். ஓகேயா? சோ இந்த இடத்துல they வந்தா என்ன எழுதுவீங்க? இங்க they dry the clothes. எப்பவுமே உங்க சப்ஜெக்ட் வந்து இங்க நான் கிராமரும் சொல்லி தரேன் பாருங்க. உங்க சப்ஜெக்ட் ஹீ, ஷீ, இட் இல்லாட்டி நவுன் வந்து சிங்குலரா இருக்கும் போது, சிங்குலர் நவுன் சிங்குலர்னா என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் இங்க ராம் இருக்காங்க வச்சுக்கோங்க. ஓகே. இப்ப இங்க எல்லாம் வரும்போது உங்க வேர்போட நீங்க எஸ் ஆர் இஎஸ் ஆட் பண்ணணும். எது வேணா இருக்கலாம். அந்த அந்த வேர்ப், அந்த வினை சொல் வந்து எது வேணா இருக்கலாம். ஐஎஸ் ஐ மீன் எஸ் ஆர் இஎஸ் ஆட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல பார்ப்போம். இங்க வந்து தே, வி, யூ, ஐ, அப்புறம் உங்க நவுன் ப்ளூரலா இருந்தா உங்களுக்கு வெறும் இங்க வி வந்தா எழுதுவீங்க. எதுவுமே இங்க ஆட் பண்ண கூடாது. எதுவுமே ஆட் பண்ண கூடாது. இப்படிதான். என்ன மிஸ் இது? நீங்க ஃபார்மேட் எழுதிக்கோங்க. நான் இப்ப எக்ஸாம்பிள்ல காமிக்கிறேன். ஹீ, ஹீ இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஹீ கிரைஸ். இப்போ கிரை எடுத்துக்கிறேன் நானு. கிரை a lot. இப்படி எழுதுனா இது தப்பு. ஏன்? ஏன்னா நான் என்ன சொன்னேன்? இங்க ஹீ, ஷீ, இட் இல்லாட்டி உங்க நவுன் ராம் அப்படின்னு சிங்குலர்ல வந்தா இங்க வேர்போட எது ஆட் பண்ணும்? எஸ் ஆர் இஎஸ் ஆட் பண்ணணும்னு சொன்னேன். அப்ப இந்த கிரையோட நான் என்ன ஆட் பண்ணுவேன்? என்ன ஆட் பண்ணுவேன்? என்ன ஆட் பண்ணுவேன் சொல்லுங்க? ஒய் கட் பண்ணி ஒய்க்கு பதிலா ஐ வரும். ஏன்? ஏன்னா ஒய் வந்து நடுவுல ஐ வந்து நடுவுல வரதுக்கு ரெடியா இருக்கு. ஐஇஎஸ் he cries a lot. இதுதான் உங்க சென்டென்ஸ். he cries a lot, she cries a lot, it cries a lot, ram cries a lot.
கிளியரா? கிளியர் டைப் பண்ணுங்க. டவுட்னா ரிப்பீட் பண்ண சொல்லுங்க. நான் ரிப்பீட் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். இப்போ திருப்பி இதே சென்டென்ஸ் இதே verb வச்சு பார்ப்போம். They cry a lot. They. We cry a lot. You cry a lot. I cry a lot. Noun ராம்னு வச்சுக்கோங்க இங்க. ராம் cry a lot. ராம் and ஷாம். சாரி, ரெண்டு பேர் வரணும். ராம் and ஷாம் cry a lot. புரியுதுங்களா உங்களுக்கு? எப்போல்லாம் உங்க சப்ஜெக்ட் வந்து ஐ, தே, வி, யூ அண்ட் நவுன் வந்து ப்ளூரலா இருக்கோ, உங்களோட verb ஒன் அப்படியே தான் எழுதணும். எஸ் ஆர் இஎஸ் ஆட் பண்ணக்கூடாது. எப்போல்லாம் உங்க சப்ஜெக்ட் ஹீ, ஷீ, இட் ஆர் நவுன் வந்து சிங்குலரா இருக்கோ, உங்களோட verb ஒன்ல நீங்க வந்து ஐ, எஸ் ஆர் இஎஸ் ஆட் பண்ணணும். பட் நான் ஏன் மிஸ் ஐஎஸ் சொல்லல நீங்கன்னா, ஐ யாருக்கு பதிலா வரா? ஒய்க்கு பதிலா வரா. அதனால யூ ஆர் ஆடிங் ஒன்லி இஎஸ். இந்த ரூல் படி பாத்தீங்கன்னா ஒய்யை நம்ம கட் பண்ணி ஐ எழுதுறோம். பட் நம்ம இந்த இஎஸ் தான் இங்க ஆட் பண்றோம். இஸ் இட் கிளியர்? கன்ஃபியூசிங்கா இருக்கா? நான் திருப்பி ரிப்பீட் பண்ணட்டுமா? சாட் பாக்ஸ்ல யாருமே டைப் பண்ணல, நான் வெயிட் பண்றேன். எழுதிக்கோங்க. இதுதான் ரூல். இதை வச்சுதான் உங்களுக்கு சென்டென்ஸ் வரும். ஓகேங்களா? இது வந்து பாசிட்டிவ் சென்டென்ஸ். சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்ல என்னது? இது வந்து பாசிட்டிவ். பாசிட்டிவும் சொல்லுவாங்க, அஃபர்மேட்டிவும் சொல்லுவாங்க. இதுக்கு இந்த மாதிரி பேர். இதுக்கும் வந்து சிம்பிள் பிரசன்ட் ஆர் பிரசன்ட் இன்டெஃபினைட் அப்படி கூட பேர் வைப்பாங்க. ஓகேங்களா? பிரசன்ட் இன்டெஃபினைட்னு கூட சொல்லுவாங்க. ஸோ கன்ஃபியூஸ் ஆகாதீங்க பேரை வச்சு. நம்ம வந்து பிரசன்ட்ல பேசும்போது, சிம்பிள் பிரசன்ட்ல பேசும்போது உங்களுக்கு சப்ஜெக்ட் வரணும், verb ஒன் வரணும், அதோட ஆப்ஜெக்ட் வரணும். ஓகேங்களா? ஸோ சப்ஜெக்ட்ல யாரெல்லாம் வர முடியும்? நவுன் இல்ல ப்ரோனவுன். ஒரு பிரதிபெயர் சொல் இல்லாட்டி ஒரு பெயர் சொல், இதுதான் வரும் சப்ஜெக்டா. கரெக்டா? வேர்ப்ல என்னெல்லாம் வரும்? உங்களுக்கு வினை சொல், என்னெல்லாம் ஆக்ஷன்ஸ் பண்றீங்களோ அதுதான் வரும். இப்போ அந்த வினை சொல்லோட தான் நீங்க வந்து பாசிட்டிவ்ல என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எப்போ எஸ் ஆட் பண்ணணும், எப்போ இஎஸ் ஆட் பண்ணணும்ன்றது. நான் அடுத்த கிளாஸ்ல உங்களுக்கு இது தெரியாதுன்னா நான் உங்களுக்கு இந்த மாதிரி சார்ட்டும் வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இப்படியும் வச்சிருக்கேன் சார்ட்ஸ் பண்ணி. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஓ, ஓல எண்ட் ஆனா, எஸ்ஹெச்ல எண்ட் ஆனா, சிஹெச்ல எண்ட் ஆனா என்ன ரூலு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுன்னா இதையும் நான் சொல்லி தரேன். தெரியலன்னா உங்களுக்கு சொல்லி வேணும், இந்த இந்த கிளாஸும் வேணும்னா கிராமர் ஜின்னு டைப் பண்ணுங்க. இல்லாட்டி நான் இதை ஸ்கிப் பண்ணிடுவேன், நான் ஃபோனிக்ஸ்க்கு போயிடுவேன். இந்த டாபிக் உங்களுக்கு வேணும்னா ஜின்னு டைப் பண்ணுங்க, இல்லாட்டி நான் ஸ்கிப் பண்ணி நேரா ஃபோனிக்ஸ்க்கு போயிடுவேன். எப்போ இஎஸ் ஆட் பண்ணும், ஓல எண்ட் ஆகிற வேர்ட்ஸ், எஸ்ஹெச் எண்ட் ஆகிற வேர்ட்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னா ஐ வில் நாட் டேக் த டாபிக். இது கிளியரா? இது ஃபானிக்ஸ்க்காக உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும்காக ஐ எம் டேக்கிங் கிராமர் கிளாஸ் ஆல்சோ ஃபார் யூ. சேட் பாக்ஸ்ல உங்களுக்கு நீங்க எதுவும் டைப் பண்ணல. சரி, நான் என் வேர்ட் வால் ஆக்டிவிட்டிக்கு நெக்ஸ்ட் போறேன். ஆல்ரைட், நான் இதை பேஸ் பண்ணி இந்த ஒய் ஐஎஸ் வருதா எஸ் வருதான்றது நான் ஒரு வேர்ட் வால் ஆக்டிவிட்டி ஷேர் பண்றேன். ஓகேங்களா? இது எழுதிட்டீங்கன்னு நான் நம்புறேன். ஸ்கிரீன் தெரியுதா உங்களுக்கு எல்லாருக்குமே? All right, let's do it. பாருங்க, இது என்ன பண்ணுது இந்த பாப்பா? cry. cry. இப்போ உங்களுக்கு என்ன ஸ்மால் வேர்டு, இது வந்து cryன்னு படிப்பீங்களா, க ஐன்னு படிப்பீங்களா, ஈன்னு படிப்பீங்களா, க்ரீன்னு படிப்பீங்களா, க்ரைன்னு படிப்பீங்களா? ஸோ நம்ம வந்து பாருங்க, க அப்புறம்
இதை வந்து ஐன்னு தான் படிப்போம். ஏன்னா இது வந்து என்ன மோனோசிலபிக் வேர்ட். cry. வெரி குட். ஸோ இதை வந்து திருப்பி ரீகேப் பண்றேன் பாருங்க. இது என்னது? காலியா இருக்கு. காலியா இருக்கிறதுக்கு என்ன சொல்லுவோம் நம்ம? எம்டி அப்படின்னு சொல்லுவோம். எம்டி. எ எ எ ஃபர்ஸ்ட் என்ன சவுண்ட் வருது? எ. ம் ம் ப் எம்ப். இ வந்து சைலண்ட் பட் ஸ்டில் எம்டி. ட. இங்க ஈ. ஒய் என்ன சத்தம் போடுது கவனிங்க. ஏன்னா இது வந்து மோர் தென் ஒன் சிலபிள் இருக்கு இந்த வேர்ட்ல. அதனால எம்டி. ஒய் வந்து என்ன சத்தம் போடுது? லாங் இ சவுண்ட் போட்டுது. இங்க பாருங்க திருப்பி. பேபி. இது என்னது? ஒரு பேபி. அப்போ ப ப ஏ ஏ ப ப பேப். ஈ. ஒய் என்ன சவுண்ட் போடுது? ஈ சவுண்ட். ஏன்? ஏன்னா இங்க டை சிலபிள் இருக்கு. பேபி. வெரி குட். அடுத்தது பாருங்க. வாட் இஸ் த நெக்ஸ்ட் ஒன்? ப. அப்பி. பப்பி. இங்க பாருங்க. ப. நீங்க எழுதுங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட் அம்பர்லா. ப. பப்பு. பப்பு ஃபர்ஸ்ட் பப்பு. அப்புறம் அடுத்த சிலபல் பி. பப்புன்றது ஒரு சிலபல், பீன்றது ஒரு சிலபல். அப்ப அப்ப இங்க என்ன சத்தம் போடுது? இ. ஒய் என்ன சத்தம் போடுது? பி. பப்பாயின்னு படிக்க மாட்டோம் நம்ம. கரெக்டா? பப்பி. அடுத்த வேர்டு உங்களுக்கு நான் 1 minute டைம் தரேன். இது என்னது? ரொம்ப பசிக்குதா உங்களுக்கு? பசிய இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? அந்த வேர்டை நீங்க எழுதுங்க. நீங்களே அரேஞ்ச் பண்ணி எழுதுங்க. நான் உங்களுக்கு டைம் தரேன். அவங்களுக்கு ரொம்ப பசிக்குது. பசிக்கிற இதுக்கு என்ன இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க? நீங்க க்ளூ பாத்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் வேர்டு கேபிட்டல்ல எழுதி இருக்கும். பர்டிகுலர் லெட்டர், அந்த பர்டிகுலர் லெட்டர் கேபிட்டல்ல எழுதி இருக்கும். ஸோ அதை வச்சுதான் அது ஆரம்பிக்குது. கண்டுபிடிங்க. நீங்க பாத்தீங்கன்னா பெரிய வேர்டா இருக்கு. அப்போ கண்டிப்பா ஒய் வந்து ஐ சத்தம் போடாது, ஈ சத்தம் தான் போடும். கண்டுபிடிச்சிட்டீங்களா எல்லாரும்? இப்ப நான் சொல்லட்டுமா அது என்ன வேர்டுன்னு? ஐ ஹோப் யூ ஆல் ஹவ் ஃபவுண்ட் அவுட் வாட் வேர்ட் ஐம் டாக்கிங் அபவுட். ரைட்? எஸ். ஸோ நான் சொல்லட்டுமா இப்போ அந்த வேர்டு என்னதுன்னு? எல்லாரும் எழுதிட்டீங்களா? கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஓகே. இப்போ நான் சொல்றேன். ஹெச்ல ஆரம்பிக்கும். க்ளூ கொடுத்துட்டேன். ஹெச்ல ஆரம்பிச்சு ஒய்ல முடியுது. இப்ப கண்டுபிடிங்க பார்க்கலாம். சாட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. வெரி குட். பாருங்க எல்லாருமே வெரி குட். ஹெச். ஹங்கிரின்ற வேர்டு. இப்போ நீங்க எல்லாரும் எழுதுங்க பார்க்கலாம். ஹ ஆ ஆ அம்பர்லா. அங்கு. இங்குன்னு சொன்னேன். என்ஜி என்னது? ஒரு டயக்ராஃப். என்ஜி சேர்ந்து வந்தா இங்குன்னு படிக்கணும். இங்கு. ஹங்கு. ஈ. ஹங்கிரி. ஒய் என்ன சத்தம் போடுது? ஹங்க்ரை. நம்ம படிக்கிறது இல்ல, ஹங்கிரி. வெரி குட். இப்ப அடுத்த வேர்டு பாருங்க. இப்ப இது ரொம்ப ஈஸி. நீங்க கண்டுபிடிங்க. இது வந்து ஒன்லி ஸ்மால் வேர்டா இருக்கு. 3 letter வேர்ட். 3 letter வேர்டா இருந்தா ஒய் என்ன சத்தம் போடும்? ஐயா ஈயா என்ன சத்தம் போடும்? கண்டிப்பா லாங் ஐ சத்தம் தான் போடும். அப்ப என்ன எழுதுங்க பார்க்கலாம். இந்த வேர்டை கரெக்டா எல்லாரும் எழுதிட்டீங்களா? வெரி குட். எல்லாரும் எழுதியிருப்பீங்க நான் நம்புறேன். கான்சனன்ட் பிளெண்ட் பாருங்க. எஸ்ஸும் கே பக்கத்துல வருது. கான்சனன்ட் பிளெண்ட். சக்கன்னு படிக்க கூடாது. ஸ்க ஸ்க ஐ. பாருங்க இங்க ஒய் வந்து ஈன்னு படிக்கல. அப்படி ஈன்னு படிச்சோம்னா ஸ்க ஈ ஸ்கீன்னு ஆயிடும். அது ஸ்கை. இது பாருங்க. சாக்லேட் என்ன சொல்லுவோம் நம்ம? நீங்க கண்டுபிடிங்க. எது கேபிட்டல்ல இருக்கு பாருங்க. கண்டுபிடிச்சிட்டீங்களா? கரெக்ட். உங்க ஊர் பேர் கூட அதுல இருக்குல்ல, அங்க ஸ்ரீலங்கால. கமான் சொல்லுங்க பார்க்கலாம். வெரி குட். கேண்டின்றது தான் வார்த்தை. நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். எழுதுங்க பார்க்கலாம். இப்போ கூட்டி கூட்டி எழுதுங்க. க டி டு இ 2 சிலபிள் வருது பாருங்க. அதனாலதான் ஒய் வந்து ஈன்ற சத்தம் போட்டுது, ஐன்ற சத்தம் போடல. க ஆண்டி. எழுதிட்டீங்களா எல்லாருமே? ஆ. ம். இப்போ கேன்ன்றது ஒரு வேர்டு. கரெக்டா? ஒரு ஒரு வேர்டு. அததான் ஒரு ஒரு சிலபல். க ஆன் கேன். நீங்க வேணா இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொன்னேன் இல்லையா? கைய வந்து சின்ன கீழே வச்சுட்டு கேண்டி எத்தனை வாட்டி உங்க சின்ன வந்து உங்க கையை தொட்டுதுன்னு பாருங்க. அத்தனை சிலபல் இருக்குன்னு அர்த்தம் அந்த வேர்ட்ல. க அண்ட் ட.
ஈ ஈனா இங்க ஈய தேடக்கூடாது. யார தேடணும்? ஈக்கு பதிலா யாரு இருக்கா இங்க? ஒய் இருக்கா. கேண்டி. அடுத்தது பாருங்க, இது யாரு இருக்கா? ட. டெடி பேர டெடி சொல்லுவோம் இல்லையா, டெடி. அப்போ ட ட டல ஆரம்பிக்குது. டல ஆரம்பிச்சது ஈல முடியுது. ஏன்? ஏன்னா இங்கேயோ வந்து ஈ, ஏன் ஒய் ஏன் ஈ பேர் சொல்லுச்சு? ஏன்னா இட் இஸ் மோர் தென் ஒன் சிலபிள், ரைட்? டெடி. கை வச்சு பாருங்க சின்ன அடியில எத்தனை வாட்டி தொடுது உங்க சின்ன? டெட் ஈ டெடி வருதா? டெட் டெட் எட்ல ஒரு வாட்டி தொடுது, ஈல ஒரு வாட்டி உங்க சின்ன உங்க கையை தொடும். அப்ப நம்ம எழுதலாமா இத? ட எ எ எ எ. நீங்க தயவு செஞ்சு டிடிஒய் அப்படி படிக்காதீங்க ப்ளீஸ். சவுண்ட்ஸ் இப்போ எல்லாம் உங்களுக்கு தெரியும், அதனால சவுண்ட் போட்டு போட்டு எழுதுங்க. ட எட் டெட். டி டி ட ட ட. ஈ ஒய் வந்து என்ன சத்தம் போட்டுது? ஈ டெடி. வெரி குட். அடுத்ததாக பாருங்க, ரொம்ப காற்றா இருக்கு. காத்திருந்து அவங்க கொடையெல்லாம் பறக்குது. அப்போ அந்த மாதிரி டேவை என்ன சொல்லுவோம் நம்ம? ரொம்ப காத்தா இருந்தா எதுல சொல்லுவோம்? என்ன கேபிட்டல்ல இருக்கு பாருங்க. காத்துக்கு என்ன சொல்லுவோம்? கரெக்ட், விண்டுன்னு சொல்லுவோம். அப்போ ரொம்ப காத்தோட்டமா இருந்தது. இட் வாஸ் அ விண்டி டே அப்படி சொல்லுவோம். அப்போ அந்த விண்டின்றது எழுதுங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சு எழுதுங்க பார்க்கலாம். கம் ஆன், லெட் மீ see how you are able to write. உவ உவ. டபிள்யூட சவுண்ட் என்னது? உவ உவ உவ. ஏ ஏ. இங்க பாருங்க, ஐ வந்து ஈ சத்தம் தான் போடுது. அதோட சவுண்ட் தான் சொல்லுது பாருங்க. இங்க வந்து ஐ சொல்லல பாருங்க. உவ ஏ. இந்த விண்ட் விண்ட் பாருங்க. உவ ஏ. த விண்ட் விண்ட். ஈ விண்டி. ஈ ஒய் என்ன சத்தம் போட்டுது? ஈ சத்தம். விண்டாய் நம்ம படிக்கிறது இல்ல, விண்டி. எக்ஸலண்ட், வெரி குட். லெட்ஸ் கோ டு த நெக்ஸ்ட். இங்க பாருங்க, இது ரொம்ப ஈஸி. ஏன்னா த்ரீ லெட்டர். அப்போ த்ரீ லெட்டர் வந்தா என்ன பண்ணணும்? நம்ம கண்ணை மூடி என்ன சவுண்ட் போடணும்? ஒய்க்கு என்ன சவுண்ட் போடணும்? ஈயா ஐயா? கண்டிப்பாக ஐ தான் சத்தம் போடுவோம். நம்ம என்ன பண்ணுவோம்? ஐன்னு சொல்லுவோம். ஃப்ளீன்னு சொல்ல மாட்டோம். ஓகேங்களா? எதை சொல்லுவோம்? ஃப்ளை. ஃப் இல்ல ஃப் இல்ல ஐ ஃப்ளை. வெரி குட். சூப்பர்பா. நீங்க எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு நான் நம்புறேன். இன்னொரு எக்ஸசைஸ் பண்ண டைம் இருக்கா? 1 minute தான் டைம் இருக்கு. ஸோ நம்ம அடுத்த கிளாஸ்ல பண்ணலாம். நீங்க வந்து இப்போ நீங்க இது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது எல்லாத்துலயும் ஐ வருது, எது எல்லாத்துலயும் ஈ வருதுன்னு. ஆல்ரைட். ஸோ ஐ ஹோப் த கான்செப்ட் இஸ் கிளியர். ஸோ வேர்ட் வால் ஆக்டிவிட்டி கூட உங்களுக்கு நான் இன்னொரு வாட்டி ரீகேப் பண்ணிட்டேன். எந்த இடத்துல எல்லாம் ஐ சவுண்ட் போடுது, எந்த இடத்துல எல்லாம் லாங் ஈ சவுண்ட் போடுதுன்னு. ஒன்றும் இல்லை, சிம்பிள் ஷார்ட் வேர்ட்ஸ் எல்லாம் இருந்தா நீங்க ஒய்ய வந்தாலே ஐன்னு படிங்க. லாங் வேர்ட்ஸ் இப்ப இன்னொரு பாருங்க, இப்ப நான் எழுதி காமிக்கிறேன். இதெல்லாம் எழுதிட்டீங்க இல்லையா? இந்த வேர்டை படிங்க. உங்களுக்கு 2 minutes டைம் தரேன், படிங்க. படிக்க முடியுதா? படிக்க முடியுதா? அ அ ஆ ட. இது வந்து ஆ ட ட ஓ. ஆட்டோ. ம் ஆ ட. மேட். இதுல ஒரு மேட் ஒளிஞ்சிருக்கு. இக்க க் ஆலி ஆல். இது இங்க என்ன வந்துச்சு? ஆட்டோமேட்டிக்கலி. ஆ ஏயு வந்து ஆ வந்து அந்த டயக்ராஃப் வந்து நான் சொல்லி தருவேன் உங்களுக்கு. ஆ ஆட் ஓ ஆட்டோ. இங்க வந்து இதை டிவைட் பண்ணி படிக்கிறதுனால ஆட்டோ மேட் மேட்டிக்கலி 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 ஆட்டோமேட்டிக்கலி மேட். இதை மேட்னு கூட ஐடென்டிஃபை பண்ணி படிக்கலாம், இல்ல மேட்டிக்கலி ஆட்டோமேட்டிக்கலி. ஓகே, லைக் திஸ் யூ கேன் ஸ்டார்ட் ரீடிங் வேர்ட்ஸ். ஆட்டோமேட்டிக்லி, எக்ஸப்ஷனலி, எக்ஸப்ஷனலி, அப்புறம் எக்ஸ்ட்ரீம்லி. இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் லீல எண்ட் ஆகுது இல்லையா?
நீங்க பாத்தீங்கன்னா எல்ஒய் வேர்ட்ஸ் எண்ட் ஆகும். அப்போ பெருசா வருது உங்களுக்கு. அட்வர்ப்ல நீங்க படிப்பீங்க எல்ஒய் வேர்ட்ஸ், கேர்ஃபுல்லி, அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் படிப்பீங்க இல்லையா? கேர்ஃபுல்லி அந்த மாதிரி எல்லாம் எல்ஒய் வேர்ட்ஸ் படிப்பீங்க, அட்வர்ப்ல படிப்பீங்க. அந்த அந்த வினை சொல் எப்படி செய்யப்பட்டது, கேர்ஃபுல்லி செய்யப்பட்டதா, எப்படி அந்த கிளைமேட் எப்படி கோல்டா இருக்கு, எக்ஸ்ட்ரீம்லி கோல்ட் அப்படின்றது. அப்ப எக்ஸ்ட்ரீம்லி கோல்ட் அப்படியெல்லாம் வேர்ட்ஸ் வரும் போதெல்லாம், இந்த எல்ஒய் வேர்ட்ஸ் வரும் போதெல்லாம் கூட நீங்க ஈ ஈன்ற உச்சாரணம் தான் இங்க வரும். ஓகே, இதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க டயக்ராஃப்ல இன்னும் இந்த ஆ இந்த சத்தம் நீங்க இன்னும் கத்துக்கல. அப்புறம் எப்போ ஓ சொல்லணும், எப்போ ஆ சொல்றோன்றது இன்னும் நான் சொல்லி தருவேன் உங்களுக்கு. பட் இப்பத்துக்கு தெரிஞ்சுக்கோங்க, நான் அப்பப்போ வேர்ட்ஸ் வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க ஓ சவுண்டு போடுதா, ஆ சவுண்ட் போடுதான்னு மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேன். அதுக்கு ரீசன் நான் சொல்லி தருவேன் கூட சீக்கிரம். எல்லா சவுண்ட்ஸும் நம்ம கத்துக்கின பிறகு நம்ம சிலபிள்ல போவோம். இல்லாட்டி உங்களுக்கு கன்ஃபியூசிங்கா இருக்கும். ஆல்ரைட், இஸ் இட் கிளியர்? ஸோ இன்னைக்கு அவ்வளோதான். ஸோ இந்த வேர்ட்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த சென்டென்ஸ் எல்லாம் இப்போ நான் உங்ககிட்ட கேட்டுக்க வேண்டியது எல்லாமே இந்த மாதிரி சென்டென்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இப்போ இன்னைக்கு வந்த வேர்டு எல்லாமே இங்க இப்போ ட்ரை பண்ணுங்க. இங்க ட்ரை எழுதுங்க, இங்க ஃப்ரை எழுதுங்க. ஹி ஃப்ரைஸ் அ ஃபிஷ். இங்க ஃப்ரை வரும்போது இங்க பாருங்க எப்படி எழுதுவீங்க, ஹி ஃப்ரைஸ் ஃபிஷ். இப்ப இங்க வரும்போது தே வரும்போது என்ன வரும், தே ஃப்ரை ஃபிஷ். இங்க வந்து வரும்போது தே ஐ யூ எல்லாம் வரும்போது ஐஎஸ் இல்ல எஸ் இல்ல இஎஸ் ஆட் பண்ண கூடாது. தே ஃப்ரை ஃபிஷ், ஹி ஃப்ரைஸ் ஃபிஷ். ஓகே, ஸோ இந்த சென்டென்ஸ் எல்லாம் இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் பண்ணும்போது எங்க ஐக்கு பதிலாக ஒய் வருது, ஓகேங்களா? அதுவும் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். எப்போல்லாம் ஐ வந்து ஒய் வந்து ஐ சத்தம் போடுது, எப்போல்லாம் ஈ சத்தம் போடுது. ஸோ யூ நீட் டு ப்ராக்டிஸ் திஸ். இப்போ ஒரு செஷன் மட்டும் அட்டன் பண்ணிட்டு உங்களுக்கு பண்ண முடியாது. ஸோ யூ நீட் டு கோ ஹோம் அண்ட் ப்ராக்டிஸ். ஸோ வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இன்னைக்கு அவ்வளோதான். நன்றி, வணக்கம், தேங்க்யூ.